ஹாய், வெல்கம் டு ஏஆர்கே எக்ஸ்ப்ளோரர். இந்த காரை யாராரு வச்சிருந்தாங்க தெரியுமில்ல? யாராரு? மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு. அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு. ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா. அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். எல்லா கார் பீரியர்களுக்கும் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த வீடியோ. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவுக்கு ஆதரவு தந்த அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எல்லா காரோடைய டீட்டெயில்ஸும் நான் சர்ச் பண்ணி எந்தெந்த கம்பெனிங்கிறத சர்ச் பண்ணி போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த காருங்களெல்லாம் இந்த பேருங்களை கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு ஓல்டு கார்ஸ் வச்சுருக்காங்க இவங்க. இங்கே ஒயிட் கலர் பாருங்கள், மில்கி ஒயிட் கலரு கேடலிக் சீரீஸ். இந்த பேரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது. அவ்வளோ அருமையாக இருந்தது. ஷைனிங் பாருங்கள் அந்த லைட்டிங்கில். இது வந்து பிக் சூப்பர் 8 ஆமாம். இந்த பேரே நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இந்த காரோடைய பேரெல்லாம். இது வந்து பிஸ்தா க்ரீன் கலர் சாவர்லெட் கம்பெனியோடது. டூஜி கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மில்கி ஒயிட் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த கார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்ததுங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷுவல் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே கார் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அன்பேவா படத்தில் வந்து சரோஜா தேவி யூஸ் பண்ண கார் இது. பாருங்கள், ஃபோட்டோ பாருங்கள். அன்பேவா படத்தில் சரோஜா தேவி யூஸ் பண்ண கார். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அந்த கார் இருக்கும் பாருங்கள். பெரும்பாலும் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாவர்லெட் ஃப்ளீட் மாஸ்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெமினி படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தெலுங்கு வெர்ஷனில் வந்துட்டு வெங்கடேஷும், தமிழ் வெர்ஷனில் வந்துட்டு இவர் விக்ரம் நடிச்சிருப்பார். ஸோ இது தெலுங்கு வெர்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வெர்ஷன் விக்ரம். இந்த கார் கொடுக்கும்போது பயந்து கொடுத்தாங்களாம். ஏதாவது டேமேஜ் பண்ணுறாங்களோ, எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ, ஷூட்டிங் கொடுக்கறதுக்கே பயந்தாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கார் இது வேக்ஷுவல் வெலக்ஸ் 48 மாடல். இது எல்லாமே இந்த ஷூட்டிங்கில் பயன்படுத்துகிற வண்டிங்க தான் எல்லாமே பயன்படுத்தியிருப்பாங்க. இது பாருங்கள், அப்பத்த பென்ஸ் பாருங்கள். அப்பத்த பென்ஸ் 180 W120 53 மாடல். வா, பிளாக் கலர் பாருங்கள், பயங்கரமாக ஷைனிங் இருந்தது பாருங்கள். அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு இந்த வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னும் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதுதான் இதில் மோஸ்ட் ஸ்பெஷலிஸ்டி. இது பாருங்கள், மல்டி கலர் பாருங்கள், பிளாக் அண்ட் ரெட்டு, மெரூன் கலர். சிட்ரோன். இந்த கார் பேரெல்லாம் என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ரஜினி யூஸ் பண்ண பாயும் புலி படத்தில் சுசுகி RV90. எல்லோரும் இந்த ஒரு விஷுவல் தேடி பார்த்தேன், கிடைக்கல. பாருங்கள் அந்த ஃபோட்டோ பாருங்கள், ரஜினி போஸ் கொடுக்குறதும் அப்போது அது இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்குற ஸ்டில். இது நம்ம பார்த்துருக்கோம், எல்லாருமே பார்த்துருப்போம். சகலகல வல்லவனில் கமலஹாசன் யூஸ் பண்ணுற பாட்டு. ஒவ்வொரு நியூ இயருக்கும் அந்த பாட்டு நம்ம போடாமல் இருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஃபெமிலியரான ஒரு சாங்குனா அது இளமை இதோ நியூ இயர் சாங்குன்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாங்கில் யூஸ் பண்ண பைக் தான் இது. பாருங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இதில் போஸ்டரில் ராயல் என்ஃபீல்டு புல்லட்டாக இது வந்து பார்த்திங்கன்னா சூர்யா யூஸ் பண்ணுவார் பார்த்திங்களா அயன் படத்தில். டிவிஎஸ் அப்பாச்சி RTR அப்போது ரொம்ப ஃபேமஸான வண்டி. எல்லோரும் இதை வண்டி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வண்டி இப்போ இந்த படத்தில் பார்த்துட்டு. ஸோ இது வந்து பச்சை கலர் வந்து Volkswagenங்க டைப் 3. அது இது பாருங்கள், ப்ளூ கலர் பாருங்கள், பைக் சூப்பர் 8ன்னு சொல்லிட்டு. இது ரெண்டுமே வந்துட்டு மையப்பு செட்டியார் யூஸ் பண்ணது. AVM இருக்கார் இல்லைங்களா, அவர் நிறுவனர் இருக்கார் இல்லைங்களா, அவர் யூஸ் பண்ண முதல் காராக இது.
இந்த ரெண்டுமே அவர் பயன்படுத்தின கார். அங்கே மேலே போஸ்டரில் போட்டிருக்காங்க பாருங்கள். 1949 எடுத்த வண்டியும் 1938 எடுத்த வண்டியும் அந்த மெய்யப்ப செட்டியார் வந்துட்டு பயன்படுத்தின கார் இது. ஒன்று வந்து ஆக்சுவல் 14, ஒன்று வந்து பைக் சூப்பர் 8ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அம்பாஸ்டர் கார் மாடல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒட்டு வருமா? நீ உங்க அண்ணால பாத்தியா? பொருள் அந்த மாதிரி வருமா? மைண்ட் ப்ளோயிங். வேற மாதிரி வருமா? பண்ணிட்ட கொடு. வருமா பார்த்தே வருமா. 40 வருஷமா காதையே கேட்டுக்கிட்டு இருந்ததா 4 அடி தூரத்துல பார்த்தே வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா. எஸ்எஸ் வாசன் இருக்காள் இல்லைங்களா, அந்த ஃபவுண்டர் ஆஃப் ஜெமினி ஸ்டுடியோவுடைய நிறுவனர் வந்துட்டு யூஸ் பண்ண இந்த கார் வந்து வாக்ஸல்லு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்தின கார். இது எப்படி இருக்க பாருங்கள், இன்னமும் பத்திரமா வச்சுருக்குறாங்க பாருங்கள். டூஜ் கிங்ஸ் வேவ் அந்த வண்டியோட பேர். 1956 மாடலு. நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்தின கார் இது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சித்தலமாகிருந்தது தான். அது வந்துட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டு வந்து ரெடி பண்ணி ஒர்க்கிங் கண்டிஷனில் ரெடி பண்ணி வச்சுருந்துருக்குதா சொன்னாங்க அவங்க. ஸோ அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க அந்த வண்டியை, வாசன் சார் வண்டியை. இது எம்ஜிஆர் வண்டி பாருங்கள். இன்னும் இது பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். எம்ஜிஆர் கார் யூஸ்டு பை எம்ஜிஆர் ஃப்ரம் 1955 to 67. ஸோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து பிளேமவுத் பில்வேட்ரு. இது என்ன வண்டி பேரே தெரில. இந்த வண்டி பேரெலாம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. இது பாருங்கள், அப்போத்த இவி வெஹிக்கிளுங்க, எலக்ட்ரிக் 2 வீலர் வெஹிக்கிள் ஈக்கோ காஸ்மிக்கா அந்த வண்டியோட பேர் வந்துட்டு. நான் சர்ச் பண்ணேன், இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், எலக்ட்ரிக் 2 வீலர் ஈக்கோ மாடல். இது வந்து ஆஸ்டின் 7 சும்மி. இந்த வண்டி பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. குட்டியாக இருக்கும். அந்த ஃபுல் ஓப்பன் டைப்பு. அடுத்தது பாருங்கள், ப்ளூ ஒயிட் காம்பினேஷனில் ஒரு வண்டி ஆஸ்டின், அதே 16. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜா வண்டிங்க பார்க்குற மாதிரி இருக்குது. மோரிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்திருக்கல எம்ஜின்னு சொல்லிட்டு, அதோடைய ஃபர்ஸ்ட் மாடல் தான் இது. ஆஸ்டின் A90 அட்லாண்டிக்னு சொல்லிட்டு. அப்போவே லோகோலாம் பாருங்கள், செம்ம பயங்கரமாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் வண்டி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இது ஓல்ஸ்லி லைட்டாக இந்த லோகோ பாருங்கள். லோகோ வந்துட்டு ஃபோர்ட் மாதிரியே இருக்கும். ஃபோர்ட் லோகோ மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பிளாக்கி ஃபோர்ட் ஆஞ்சலா இந்த மாடல் பேர். எவ்வளோ பியூர் பிளாக்குங்க, ஃபுல் பிளாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் ஹெரால்டா. அந்த ட்ரம்ப் கிடையாதுங்க, இது வேறு. ட்ரம்ப் ஹெரால்ட் சலூன் இந்த வண்டியோட பேர். இது வந்து பார்த்திங்கன்னா 2-in-1ங்க இந்த வண்டி வந்து 2-in-1. ட்ரம்ப் ஹெரால்டு 1200. அதாவது லாக் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்டபிள் இந்த வண்டி வந்துட்டு. இதுவும் நிறைய ஷூட்டிங் டைப்லலாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டாண்டர்ட் 10 அம்பாஸ்டர் கார் பார்க்குற மாதிரியே இருக்குது இந்த காரை பார்க்கும்போது. எல்லாம் அந்த அம்பாஸ்டர்லாம் இந்த மாடல் பேஸ் பண்ணி தான் வந்திருக்க போல இருக்குது. ஸ்டாண்டர்டு கம்பெனியோட தான் நினைக்கிறேன். இந்த மாடல் வந்தாவே வாக்ஸ்வாகன் தாங்க. அவங்க தான் இந்த மாதிரி மாடல்லே பண்ணுவாங்க. நம்ம நிறைய ஃபாரின் மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம். ரெட் கலர் மோரிஸ் கிராடிஸ் எம்ஜி சொன்னேன் இல்லைங்களா, எம்ஜி. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் லோகோ மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து சிவாஜி படத்தில் ரஜினி யூஸ் பண்ணியிருப்பார் இந்த வண்டி. ஒரு சாங்கில், அந்த அதிரடி சாங் இருக்கு இல்லைங்களா, அந்த சாங்கில் வந்து ரஜினி ஓட்டியிருப்பார். இது ஃபியாட், அதாவது பத்மினின்னு சொல்லுவாங்கள்ல, பத்மினின்னு வாங்க இல்லையா. நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த கார் வந்து ஃபியாட்டுன்னாவே பாருங்கள், அப்போவே அந்த லோகோ, இப்போவும் அதே லோகோ தான்.
இதுவும் ஃபியாட் தான், இதுவும் ஃபியாட் தான். இதில் எது வந்துட்டு பத்மினி சொல்லுவான்னு எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த கார் தான் பத்மினி கார்னு நினைக்கிறேன். என்னோடய கெஸ் படி நம்ம விஜய் சேதுபதி ஓட்டுவார் இல்லைங்களா பண்ணையார பத்மினி படத்தில், இது வந்து ஜீப்பு வில்ஸ் ஜீப்பா. இது வந்து நான் தமிழ் சினிமாவில் பார்த்துருப்போம், நிறையா சினிமாவில் பார்த்துருப்போம். நம்ம அந்த செந்தாளம் பூவில் சாங் இருக்கு இல்லைங்களா, இது பாருங்கள், அப்போவே பாருங்கள் ஃபாரின் கார் மாதிரி ஒரு மெட்டல். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க ஃபஸ்ட்டு பென்ஸு பேட்டன்ட் மோட்டார் வேகன். அது முதல் பென்ஸ் இது பாருங்கள். (1886) வந்துட்டு இந்த வண்டி வந்து மேக் பண்ணியிருக்கிறாங்க. இதோட வண்டியோடைய பாருங்கள் ரிவர்ஸ் பெல்ட். இந்த பெல்ட் பாருங்கள், இப்படி உள்டாவில் இருந்தால் ரிவர்ஸ் போகணும்னு அர்த்தம். இது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு இப்படி தான் பெல்ட் போடுவாங்க. இது வந்து ப்ரீமியர் 118 கார் மாருதி. குட்டி கார் பாருங்கள், இந்த ரேஸ்க்கெல்லாம் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி கார்ஸு சும்மா வச்சுருக்காங்க, ஒரு டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. இது யூஸ் பண்ணியிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் மாருதியோட கம்பெனியோட தான், ப்ரீமியர் 118 மாருதி ப்ரீமியரு. இது வந்து லேட்டஸ்ட்டுங்க, இது வந்து லேட்டஸ்ட் கார் வந்து நேனோ கார். இது வரைக்கும் வச்சுருக்காங்க, நேனோ வரைக்கும் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபோர்டுங்க, ஃபோர்ட் குவாடிக் சைக்கிளாக இந்த வண்டி அதுதான் ஹேண்டில், அதுதான் வந்துட்டு ஸ்டீரிங் அந்த இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தான் திருப்புவாங்க வண்டி, அதுதான் ஸ்டீரிங்கு. ஸோ அந்த வண்டியோட டிஸ்கிரிப்ஷன் இது தான். ஃபேட் குவாட் சைக்கிள் 1896 மாடல் இது. ஸோ ஏவி மெய்யப்ப செட்டியார் அவருடைய கௌரவிச்சு அவருடைய கௌரவிக்கிற மாதிரி ஸ்டாம்ப்பு அண்ட் கவர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. தெரியுதுங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பதக்கம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஸ்டாம்ப் வெளியிட்ட அந்த கவர், இந்திய அரசாங்க முறைப்படி அந்த இன்விடேஷன் கார்டு இது. ஸோ அவங்களுக்கு அஃபிஷியலாக அழைப்பு விடுவிச்சு, ஸோ அதோடைய பாம்ப்ளேட்டு தான் அது, போஸ்டர். இது தான் அந்த என்டையர் அந்த ஒரு ஸ்டாம்போட டிசைன். இதுதான் இப்படி தான் அந்த ஸ்டாம்ப் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது வந்து ஏவிஎம் 70 வருஷம் 70 இயர்ஸ் கான்ட்ரிபியூஷன், அதாவது 70 வருஷமாக தன்னுடைய திரைப்பயணத்தினால அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்கு தான் அந்த இது. ஸோ இதெல்லாம் ட்ரா பண்ணது அவங்க டாக்டர் பண்ண ஆர்ட் ஒர்க். இதெல்லாம் இந்த சிவாஜி படத்தில் வருது பார்த்திங்களா, கரன்சி வருது பாருங்கள், சிவாஜி பர்ஸில் யூஸ் பண்ணிருப்பாங்களே கரன்சி, அந்த கரன்சி தான் அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ஸ் ஆஃப் ஏவிஎம் ஸ்டுடியோஸ் 1950 இன்னைய வரைக்கும் எப்படி இருந்திருக்கு, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. உண்மையிலேயே நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. பொறுமையாக டைம் இருந்தால் உட்காந்து பாஸ் பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோவுடைய ஹிஸ்ட்ரி. சரவணன் குகன் சார் வரைக்குமே அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. அதோடய டிஸ்கிரிப்ஷனும் அந்த ஃபோட்டோ கீழே போட்டிருக்காங்க, ஒரு டைம் இருக்கும்போது படிக்கலாம். இது வந்து சிவாஜி படத்தில் யூஸ் பண்ணது. இந்த மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாஸ்க் அதிரடி சாங்கில் யூஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா, இது வந்து வெனிஸ் நகர்லேருந்து, இட்டாலி வெனிஸ்லேருந்து இம்போர்ட் பண்ண மாஸ்க்குங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு மாஸ்க்ஸு, ரொம்ப வித்தியாசமான டிசைன்ஸ். இது இந்த உலகத்திலே அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி மாஸ்க் தான் கிடைக்கும். பாருங்கள், அந்த சாங்லாம் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க இந்த மாஸ்க் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் யூஸ் பண்ண லைட்ஸ். இது இப்போவும் ஒர்க்கிங்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், வச்சுருந்துருப்பாங்க.
பட் பாருங்கள் அந்த குழந்தைங்க விளையாடுற குழந்தைங்களாம் சாங் ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது பாருங்கள் கிராமஃபோன் இதெல்லாம். அப்போ தான் மாஸ்டர் வாய்ஸ் வின்டேஜ் கிராமஃபோன் இதெல்லாம் இப்போவும் வச்சுருக்காங்க பத்திரமா. ஆனால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் வேறு மாதிரி மாடல் ஆகிடுச்சு. இது ஓல்டு மாடல், இது அப்படி தான் இருக்கும். இதோட டிஸ்க்கு பாருங்கள், அப்போல்லாம் டிஸ்க்குனா தான் மாஸ்டர் வாய்ஸ் வின்டேஜ் கிராமஃபோன். இது வந்து அவங்க வீட்டோட பேருங்க, அவங்க வீட்டோட ஐயாவோட வீட்டோட பேர். இன்னமும் பாருங்கள் இந்த மியூசிக் சிஸ்டம்லாம் இன்னமும் வச்சுருக்காங்க பத்திரமா. ஸோ இது வந்துட்டு அப்பத்த ஃபிலிம்ஸோடைய இங்கிலீஷ் அண்டு தமிழ் வெர்ஷன் போஸ்டர்ஸ். இது வந்து இங்கிலீஷ் வெர்ஷன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்துட்டு தமிழ் வெர்ஷன் போஸ்டர்ஸ். இதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், இங்கிலீஷ் விசஸ் தமிழ் 2 லாங்குவேஜ்லேயும் போஸ்டர் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்போவே. வேதாள உலகம் எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு சிம்பிள் டிசைன்ஸ் தான், பெருசாக வந்துட்டு தாட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. சிம்பிளாக ஒரு டிசைன். அந்தந்த நடிகர்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு இப்போ தான் நம்ம என்னென்னமோ மேஜிக்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது பாருங்கள். அது அப்படியே இங்கிலீஷ் வெர்ஷன். இங்கிலீஷில் அவங்க அப்படியே அந்த தமிழ்லேருந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி டீமோன் லேண்ட் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. நாம் இருவர் தான் இங்கிலீஷோட V2 அப்படிங்கிறது. TR மகாலிங்கம் நடித்தது AVM ப்ரொடக்ஷன்ஸில். ஓர் இரவு இருக்கு இல்லைங்களா, ஓர் இரவு தான் ஒன் நைட். ஸோ அப்படியே தமிழோடைய ட்ரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்லேயும் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சேம் சபாபதி, இந்த நம்ம படம் பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ தேட்டர் பாருங்கள், பேரகான்ன்ற ஒரு தேட்டர் இருந்திருக்குது. இது வந்து ஹிந்திலேயும் அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஹிந்தி படம் லட்கி அப்படின்ற பேர். MV ராமன் இயக்கியிருக்கிறாரு. அந்த நாள் சிவாஜியோட ஒரு முக்கியமான படம்னு சொல்லணும் இந்த படம். அந்த நாள் AVM ப்ரொடக்ஷன்ஸில். இது வந்து டால்பி அட்மாஸ் பண்ணப்போ எடுத்துருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. அவங்க ரொம்ப கார் பிரியர்கள் போல் இருக்குது. அந்த அவங்க இதில் இருக்கக்கூடிய மொமெண்டோஸ் பாருங்கள், ஏகப்பட்ட மொமெண்டோஸு எல்லாமே விருது. நான் இந்த ரூம் ஃபுல்லாகவே இது தான் வச்சுருப்பாங்க. ரூம் ஃபுல்லாகவே மொமெண்டோஸ் அண்ட் கார்ஸ் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அந்த இவங்க உள்ளே வச்சுருக்கிற காரோடைய எல்லா மாடல்ஸும் உள்ளே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை தெரியும் இல்லையா, AVM தயாரித்த மெய்யப்பன் சார் இயக்கத்தில் பாருங்கள் ஜீப்ஸ். இது எல்லாமே வந்துட்டு அவங்க இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கார் மாடல் தான் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்க, அவங்க ஸ்கெட்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வாழ்க்கை AVM மெய்யப்பன் இயக்குன வாழ்க்கை என்ற படத்தோடைய வெற்றி கோப்பை. ஜெமினி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஜெமினி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அந்த படத்துடைய வெற்றி விழாவை கொண்டாடிருக்காங்க. அதுக்கு ஒரு மொமெண்டம் பாருங்கள். சரவணன் சார், AVM சரவணன் சாருடைய மொமெண்டோ அதுவும் வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ சொல்லப்போனால் அது ஜெமினி. இது வந்து 125th டே 125வது நாளுடைய வெற்றி விழா ஜெமினி. அவங்க எல்லாமே இந்த நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இப்போது அந்த காருடைய மாடல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெலுங்கில் ஏதோ ஒரு படத்தை இயக்கியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி விழா, கமல் நடித்த வெள்ளி விழா படம் தான். எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கோப்பைன்னு நினைக்கிறேன். இது வெள்ளியிலே பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. இது எனக்கு புரியலைங்க, எனக்கு தெரியல என்னன்னு தெரியல, ஆனால் படிக்க தெரியாது எனக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சகலகலா வல்லவன் வெற்றி விழா 83வது வருஷத்தில் அந்த படத்தோட வெற்றி கோப்பை. அடுத்தது AVM அங்கே 2 பேரை போட்டிருக்காங்க. அதோடைய வெற்றி கோப்பை வெள்ளியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாடல் தெரியும் இல்லையா, உங்களுக்கு நல்லா தெரியும். உருண்டை சுற்றிக்கிட்டே இருக்கும், அதுதான் அதோடைய லேண்ட்மார்க். அடுத்தது பார்த்திங்கன்னா சிவாஜி சில்வர் ஜூப்ளி படம். சில்வர் ஜூப்ளி ஆனதுக்கான ஒரு மொமெண்டோ.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முந்தானை முடிச்சு படத்தோடைய வெற்றி. ஏவிஎம் நடித்த முந்தானை ஏவிஎம் தயாரித்து வெளிவந்து முந்தானை முடிச்சு வெற்றி விழா, வெற்றி கோப்பை இது. பார்த்திங்கன்னா ஏவிஎம் கார் மாடல்ஸ், ஸ்கெச்சஸ் அண்டு மினியேச்சர்ஸ் இதெல்லாம் தான் அந்த உள்ள என்னென்ன இருக்கோ எல்லா காரோடைய மாடல்ஸுமே இங்கே வந்து வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள அவ்வளோ கார்ஸுடைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. அதாவது மேக்ஸிமம் அவங்க வச்சுருக்கிற காரோடைய மாடல்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க உள்ள. இந்த ரூம் ஃபுல்லாகவே இது தாங்க இருக்கும். இந்த ரூம் ஃபுல்லாகவே இது ஒரு இந்த அந்த மியூசியம்லேருந்து வெளியில் வரும்போது இந்த ரூம் இருக்கும். நீங்களும் போயிட்டு வரலாம். புல்லெட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த புல்லட் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. உண்மையிலே குட்டி புல்லெட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரியல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ புல்லெட்டு நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருந்தது. ராயல் என்ஃபீல்டு. எல்லாமே பென்சில் ஸ்கெட்சுன்னு நினைக்கிறேன். பென்சிலில் வரைஞ்ச ஸ்கெட்ச் தான் இது. எல்லாமே ஒரு ஃப்ரேம் போட்டு பத்திரமா வச்சுருக்காங்க. ஸோ நல்லா பத்திரமா பாதுகாக்கிறாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் இது பார்த்திங்களா, அது வந்து தெரியல, வாக்ஸ் வேகன் ஒன்று வண்டியோட மாடல் இது. சரோஜா படத்தில் யூஸ் பண்ணிருப்பாங்க அண்ட் மங்காத்தா படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த வண்டி மாடலை. வாக்ஸ் வேகனோடது. இதுவும் அதோட தான், இதுவும் அவங்களோட தான், சேம் வாக்ஸ் வேகன் தான். ஸோ எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப கார் பிரியர்கள் அந்த பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா ரொம்ப பிடிக்கும் இந்த கார்ஸ் மாடல்ஸ் பார்க்கும்போது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவரை ட்ரிபியூட் டு தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆஃபீஸ் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டு ஏவிஎம் சரவணன் சாருக்கு கொடுத்துருக்குறாங்க. சத்யபாமா யூனிவர்சிட்டி வந்து அவருக்கு வந்து கௌரவிச்சிருக்கிறாங்க. திரையுலகத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சதுக்காக சத்யபாமா டீம்ட் யூனிவர்சிட்டி அண்ட் ஏவிஎம் சரவணன் சார் ஸோ பதக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த பதக்கம் அதுவும் வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படிங்கிறது ஏவிஎம் சரவணன் சாருக்கு கொடுத்துருக்குறாங்க. அவரும் நிறைய விருதுகள், அவரும் திரையுலகத்துக்காக நிறைய உழைச்சிருக்கிறாரு. ஸோ அதை கௌரவிக்கிறதுக்காக அதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வீடியோகான் அவார்ட்ஸ் அவங்க வாங்காத விருதுகளே கிடையாது, ஏவிஎம் விருதுகளே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் இந்த அவார்ட்ஸ் எல்லாமே. இது வந்து தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு ஃபிலிம் சேம்பர் விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதுக்கு முன்னே போட்ட வீடியோவுக்கு உங்களுடைய சப்போர்ட் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை பார்க்கும்போது. பரவாயில்ல, என்ன ஆதரவு கொடுத்ததுக்கு. ஏவிஎம் ஸ்டுடியோவோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இதுதான் ஆஃபீஸ். அதனால் என்னோடய வீடியோஸ் மறக்காமல் கண்டினியூஸாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் போடணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். போடுவேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.